ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ். துளசி இந்தியர்களால் பெரிதும் மதிக்கப்படும் புனிதத்தன்மை வாய்ந்தது. இது இந்தியர்களின் பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டும் மூலிகையாகும். இத்தகைய புனிதத்தன்மை மிக்க மூலிகையை மூலிகைகளின் ராணி என்று இந்தியர்கள் அழைக்கின்றனர். ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ். ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ் ஆனது ராம துளசி, ஷியாம துளசி, சுக்ல துளசி, வான் துளசி மற்றும் ரோசரி துளசி என்ற 5 வகையான துளசி வகைகளின் கலவையாகும். துளசியின் மருத்துவ குணங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்ம வளத்திற்கு மிகவும் பயன்படுகிறது. ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ். துளசி நம் உடலுக்கு தேவையான 100க்கும் அதிகமான நன்மையை தரும் பொருட்களை உள்ளடக்கியது. வலிமையான ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல் மற்றும் நோய் எதிர்ப்பு திறன் கொண்டது. 2 சொட்டு ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ் நம் உடலில் உள்ள கொழுப்பு சத்தின் அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க உதவுகிறது. மேலும் இது இரத்த அழுத்தத்தையும் சீராக வைக்க உதவுகிறது. 2 சொட்டு ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ் 500 துளசி இலைகளின் மகத்துவத்தை உள்ளடக்கி உள்ளது. மேலும் ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸில் உள்ள வைட்டமின் சி மற்றும் இதர ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருதயத்தை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கிறது. நம் உடலின் ஸ்டாமினாவை அதிகரிக்கிறது. கடவுளுக்கே பிடித்தமான துளசி நமக்கு ஏற்படும் சுவாச பிரச்சனையிலிருந்து விடுபட வைக்கிறது. ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ் மூச்சுக்குழாய் பிரச்சனை, ஆஸ்துமா, சளி மற்றும் இருமலுக்கு பயனுள்ள தீர்வாக கருதப்படுகிறது. இன்ஃப்ளூயன்சாவிலிருந்து உடனடி தீர்வை பெற ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ் உதவுகிறது. ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ் பல் பிரச்சனைகளை போக்க உதவுகிறது மற்றும் வாய் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்துகிறது. தலைவலி, ஒற்றை தலைவலி, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கட்டுப்படுத்த ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸை நெற்றியில் தடவிக்கொள்ளலாம் அல்லது இதை பருகவும் செய்யலாம். ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ் நமது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பேணி காக்கிறது. வாய் பராமரிப்பு மற்றும் மேம்பட்ட நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்கிறது. நமக்கு நோயில்லா வாழ்வை பரிசாக அளிக்கிறது. ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ். உட்கொள்ளும் முறை: 100 ml தண்ணீரில் 2 சொட்டு ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸை சேர்த்து காலை மற்றும் இரவு உணவிற்கு முன்பு உட்கொள்ளவும். ஓரியன்ஸ் துளசி டிராப்ஸ் நமக்கு ஒரு வரப்பிரசாதம்.